ஹலோ காய்ஸ், இதுதான் என்னோடய டியூக் 200. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இப்போது தொட முடியாது. இதை பாருங்கள், இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. பட் இதோட நேம் தான் O2 சென்சார். ஸோ O2 சென்சாரோட லைன் இங்கே வரும், மேலே வரும். ஸோ அதுக்கு வந்து 3 லைன் வரும். 3 லைனு, 3 மெத்தடு. அதுக்கப்புறம் 3 முக்கியமான வேலை இந்த பைக்கோட. இந்த பைக்குனால ஆல்ரெடி இருக்கக்கூடிய ECU பைக்ஸ் O2 சென்சார் வரக்கூடிய எல்லா பைக்லையுமே இந்த O2 சென்சார்ங்கிற ஒரு ஐட்டம் பார்த்திங்கன்னா 3 எமர்ஜென்சின்னு சொல்ல முடியாது. அது இல்லைன்னா இந்த வண்டி ஓடாது. அந்த மாதிரிப்பட்ட வேலையை தான் இது பார்க்குது. நம்ம இப்போ ஏதோ ஒரு ஸ்க்ரூ தூக்கி டைப் பண்ணி விட்ருக்கானுங்கன்னு. பட் அது இல்லை, எல்லாருக்கும் தெரியும் கோல்டு ஸ்டார்ட்னா என்னான்னு. ஸோ இங்கே பாருங்கள், இன்னைக்கு கிளைமேட் பார்த்திங்கன்னா செம்ம ஃபாகியாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ டைம் பார்த்திங்கன்னா 9 மணி. பார்த்திங்கன்னா தெரியும், இது எங்கள் வீட்டு பக்கத்தில் தான். ஃபுல்லாக ஃபாகு அதான் இருக்குது. இப்போ டைம் 9. வெளிச்சம் அங்கே தெரியுது, சூரிய வெளிச்சம். பட் நீங்கள் பாருங்கள், இந்த பைக்கில் பார்த்திங்கன்னா இந்த சென்சார் என்னெல்லாம் வேலை பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போது பைக் வந்து நீங்கள் என்ஜின் கில் சுவிட்ச் ஆன் பண்ண வித்தின் செகண்ட்ஸ், இந்த கில் சுவிட்ச் ஆன் பண்ண உடனே எனக்கு இப்போ பைக் ஓடிட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸு, இப்போது காலேஜ் வரைக்கும் போயிட்டு வந்தேன் என் சிஸ்டரை கொண்டு விட. ஸோ இப்போ அது வந்து ஹீட்ரு டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா ஹையில் இருக்குது. ஸோ இப்போது கீ போட்ட வித்தின் செகண்ட்ஸ்லேயே இந்த சென்சார் பார்த்திங்கன்னா இந்த பெண்டு பைப்பை வந்து ரீடிங் எடுக்கும். பெண்டு பைப்பை ரீடிங் எடுக்கிறது எப்படின்னா, இந்த பெண்டு பைப் பார்த்திங்கன்னா ஹைலி காஸ்ட் மெட்டீரியல் லைக் டைட்டானியம், அதோட காம்பவுண்டில் ரெடி பண்ண தான் இந்த பெண்டு பைப்பு. ஸோ இந்த KTMோட பெண்டு பைப்போட ரேட்டு பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா 9,000 ரூபா, ஏதோ ஒரு 9K கிட்ட வரும் இந்த ஒரு பைப் மட்டும். ஸோ இது இந்த டெம்பரேச்சர் இதை விட இன்ஜினை விட இந்த டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா பைப்போட டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா சடன்லி வந்து கூலாகும். பட் சடன்லி பார்த்திங்கன்னா அது ஹீட் ஏற்றி விட்டுட்டு டக்குன்னு ஆஃப் பண்ண வித்தின் மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா அது கூல் டவுன் ஆகும். அதுதான் இதோட ப்ளஸ்ஸு. ஸோ என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா, இந்த O2 சென்சார் பார்த்திங்கன்னா இதோட பைப்லையும் அந்த என்ஜினோட என்ஜின் ஹெட்டுன்னு தெரியுங்களா, என்ஜின் ஹெட்டு இதோட ரீடிங்கை வந்து எடுக்கும். நீங்கள் என்ஜின் கில் சுவிட்ச் ஆன் பண்ண வித்தின் செகண்ட்ஸ்லேயே ரீடிங்கை ஸ்ட்ரைட்டாக ECUக்கு அனுப்பும். ECU இங்கே இருக்குது. ஸோ ECU என்ன பண்ணுவோன்னா, ரீடிங் எடுத்துகிட்டு மேலே டிஸ்பிளேக்கு ரீடிங்கை காமிச்சிடும். அதாவது டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா லோவில் இருக்குன்றது அந்த ரீடிங்கை வந்து காமிச்சிடும். பார் வந்து கீழே வந்துடும். தென் செகண்ட் ரீடிங் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வரும். இதுதான் த்ராட்டில் பாடி. இது ஒரு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ரைசிங் கொடுக்குற டைம். ஓப்பன் ஆகிறது இன்டேக்கெல்லாம் இதில் இருக்குது. இன்ஜெக்டர் பார்த்திங்கன்னா இதாக இருக்குது. இதுதான் இன்ஜெக்டரோட லைன். தெரியுதான்னு தெரில, தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஃபோக்கஸ் ஆகுது. இதுதான் இன்ஜெக்டர். ஸோ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு ஸ்டார்டிங்கு பைக்கில் வந்து ஏர் அதிகமாக போச்சுன்னா அந்த கோல்டு கிராங்கிங் வந்து ப்ராப்பராக இருக்காது. ஸோ என்ன பண்ணுவோம், அது ரீடிங்கை ECUக்கு அனுப்பி பைக்கோட என்ஜின் டெம்பரேச்சர் வந்து லோவில் இருக்குது, மைனஸில் இருக்குது. ஸோ ஃபியூலிங் வந்து பெட்ரோல் வந்து பம்பு கொஞ்சம் அதிகமாக சக் பண்ணி கீழே பூஸ்ட் பண்ணிடும். பூஸ்ட் பண்ணி ஏர் மிக்சிங் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணும். லைக் சாக்கோட ப்ரொசீஜர் தான். கம்மி பண்ணி ஃபஸ்ட்டு செல்ஃப்லேயே ஸ்டார்ட் ஆகிடும். இதுதான் கோல்டு ஸ்டார்ட், இந்த O2 சென்சரோட மெயின் வேலை. செகண்ட் திங் பார்த்திங்கன்னா ஃபியூல் எக்கானமி, அதாவது மைலேஜ். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டியை நீங்கள் ஒரு 40 போயிட்டுருக்கீங்கன்னா இதோட அவுட்புட் கார்பன் கண்டென்ட் அது வந்து ரீடிங் எடுக்கும். எவ்வளோ தான் இங்கே பாருங்கள், கூல் டவுன் ஆகிடுச்சு அந்த பைப்பு. கார்பன் கண்டென்ட் ரீடிங் எடுத்தோம். கார்பன் கண்டென்ட் எவ்வளோ, அதாவது என்ஜின் பவர் 4 ஸ்ட்ரோக் முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ செக்ஷனுக்கு அப்புறம் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு ரீடிங் எடுக்கும். அப்ராக்சிமேட்டாக கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கணும். இது கார்பன் கண்டென்ட் ஈக்குவலாக இல்லைன்னா இன்கேஸ் பார்த்தீங்கன்னா ஃபியூல் வந்து மிக்சிங் ப்ராப்பராக இருந்து ஃபுல்லாக வந்து ஃபியூல் பேர்ன் ஆகாது. ஸோ ரீடிங்கில் வந்து ஃபியூலோட எமிஷன், அதாவது அந்த ஏரில் வந்து ஃபியூல் பேர்ன் ஆகாத ஃபியூலும் வந்து அதில் மிக்ஸ் ஆகி அவுட்புட்டாக வெளியே சைலன்சர் வழி வெளியே போயிடும். ஸோ இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ரீடிங் எடுக்கும். இப்போது ஃபியூலிங் வந்து ப்ராப்பராக இல்லை, அதாவது கம்பஷன் வந்து பவர் ஸ்டாக் வந்து ப்ராப்பராக இல்லை, ஃபியூலிங் வந்து மிக்சிங் ப்ராப்பராக இருக்குது, பட் வந்து பவர் ஸ்டாக் டைம் வந்து ஃபியூல் வந்து ஃபுல்லாக பேர்ன் ஆகலைன்னு சொல்லி ரீடிங் மறுபடியும் ECUக்கு அனுப்பும். அப்போ அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூலிங்கை வந்து கம்மி பண்ணி ப்ராப்பரான ஒரு மிக்சிங் காம்பவுண்டு பேர்னிங் வந்து ப்ளக்குக்கு பவரை ஏற்றி விட்டு ப்ராப்பரான ஒரு பேர்னிங்கை ஸ்டார்ட் பண்ணி விட்டுரும். தென் அது செகண்டு மைலேஜ் வந்து அடி வாங்காது.
சூப்பராக இருக்கும். அதான் இந்த ஈஸி பைக்லலாம் மைலேஜ் பார்த்திங்கன்னா இப்போ கம்பெனி வந்து 30 கிளைம் பண்ணாங்கன்னா ஒரு 32 இல்லைனா ஒரு 28 அவ்வளோத்துல நிற்கும். நம்ம கார்பரேட்டர் பைக் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இது அந்த மாதிரிலாம் சேஞ்ச் ஆகாது. தென் பார்த்திங்கன்னா மூணாவது விஷயம் வந்து நீங்கள் ரைசிங் கொடுத்து ஹை ரோவில் போகிற டைம் பார்த்திங்கன்னா இல்லை டிமேப் சென்சார் ஒன்று இருக்கும். அது அந்த சைடு இருக்குது, த்ராட்டில் பாடியோட அந்த சைடு இருக்குது. அந்த சென்சார் பார்த்திங்கன்னா அதுவும் ரீடிங் எடுக்கும். ரீடிங் எடுத்ததுக்கப்புறம் வண்டி வந்து த்ராட்டிலிங் வந்து வைடு ஓப்பன் சொல்லுவாங்க. இதை பார்த்திங்கன்னா இது நார்மலு இப்படி ஃபுல்லாக ஓப்பன் தான் வைடு ஓப்பன் ஆகுது. அதுவும் ரீடிங் அனுப்பி இது பைப்லேருந்து மறுபடியும் அந்த கார்பன் கண்டென்ட் எவ்வளோ மிக்ஸ் ஆகிருக்கு அந்த ரீடிங் எடுத்து கால்குலேட் பண்ணி தான் செகண்ட் ரீடிங் அதை அனுப்புவோம் வண்டிக்கு. எப்படின்னா வண்டி வந்து இப்போது ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு, ஃபியூலிங் வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து புல் பண்ணணும்னு சொல்லிட்டான். தென் வந்து பம்பு வந்து இன்ஜெக்டர் வழியாக ஃபியூலிங் மிக்சிங்கை வந்து கொஞ்சம் வேரி பண்ணும். ஸோ இந்த மாதிரி 3 விஷயம் வந்து இந்த O2 சென்சார் நான் பைக்கில் பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டே இருக்குது. தென் இந்தியாவில் ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த O2 சென்சாரை கொண்டு வந்த பைக் பார்த்தீங்கன்னா இந்த டியூக்கு தான். 2012 வந்து இந்த O2 சென்சார் வந்துச்சு. பட் V3யில் வந்து V2வில் இல்லை, V2வில் வந்து இல்லை. V3யில் என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பைப்பில் கொடுக்காம அந்த என்ஜினோட ஹெட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் என்ஜின் ஹெட்டு. பார்த்தீங்கன்னா பைப்பு என்ஜின் ஹெட்டில் ஜாயிண்ட் ஆகிருக்கு. அதாவது என்ஜின் ஹெட்டில் வந்து அந்த பைப்பு ஜாயின் பண்ணாங்க. ஜாயின் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேரியண்ட் BS4 பைக்கில் எல்லாமே என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து நீங்கள் எல்லாருமே ஃபேஸ் பண்ணிப்பிடுங்க. V3 வச்சுருக்கவங்க எல்லாருமே இந்த கால் எடுக்கிற டைமு வண்டி ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா வண்டி ப்ராப்பராக ஸ்டார்ட் ஆகாது. நல்லா ரவ் பண்ணி அடித்தா தான் வண்டி ஸ்டார்ட் ஆகும். அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. தென் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா KTM வர மாதிரி எல்லா பைக்லையும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. எல்லாத்தோட O2 சென்சரை தூக்கி சைலன்சர் பெண்ட் பைப்பில் வந்து ஜாயின் பண்ணி விட்டானுங்க. இப்போ பரவாயில்ல, இப்போ நார்மலாக இருக்குது. பட் V3க்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு அடிஷ்னல் கம்ப்ளைண்ட் இருந்துகிட்டே இருக்குது. இன்னும் எப்படின்னா கொஞ்சம் ஓடின பைக்ஸு கொஞ்சம் கிலோமீட்டர் கவர் பண்ண பைக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டப்படுது. அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம், அதோட டீட்டெயிலான வருது. ஸோ இந்த O2 சென்சாரோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தென் இதே மாதிரி புதுசாக வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டே டியூன்.